ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அன்பாக்சிங் பார்த்துட்டு இருக்க மொபைல் வந்து ஐக்யூவிலேருந்து நியோ 10R அப்படிங்கிற ஒரு 5G மொபைல். இந்த மொபைல் வந்து அமேசானில் பார்த்தீங்க அப்படின்னா 27,000 ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. சேம் ப்ரைஸில் தான் அவங்களோட அஃபிஷியல் சைட்லையுமே வந்து செல்லிங் போயிட்டுருக்கு. இந்த மொபைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மார்ச் 11 வந்து இந்த மொபைல் வந்து லான்ச் பண்ணாங்க. இது ஒரு ப்ரீமியமான மொபைல் மாதிரி தான் நல்லாவே இருக்குது. இந்த மொபைல் கூட பார்த்தீங்க அப்படின்னா வந்து சார்ஜிங் கேபிள், கேஸ், அப்புறம் வந்து சிம் எஜெக்டர் இது எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. பார்க்குறதுக்குமே வந்து ஸ்லிம்மாக கைக்கு அடக்கமாக சூப்பரான மொபைலாக தான் வந்து ஃபீல் ஆகுது. இந்த மொபைல் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.